ஹலோ மீடியா ஃபார்மர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனி நம்ம இந்த வீடியோவில் செம்மறியாடு வளர்ப்பில் பார்ட் 2 பார்க்க போகிறோம். பார்ட் 1 வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் நம்ம இந்தியாவில் என்னென்ன பிரீட்ஸ் ஆஃப் செம்மறியாடுலாம் இருக்குது, அதுக்கடுத்து அதுக்கு எப்படி ஷெட் அமைக்கணும் அப்படின்றது இன்ஃபர்மேஷன் பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோவோட கடைசியில் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு எப்படி உணவு கொடுக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். செம்மறியாடுக்கு என்னென்ன உணவுலாம் கொடுக்கலாம், அதுக்கடுத்து அதோட டிசீஸ் மேனேஜ்மெண்ட் பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ செம்மறியாடு வளர்ப்பில் நிறைய விதமான உணவு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ இன்டென்சிவ் மோடில் நீங்கள் செம்மறியாடுகளை வளர்க்கும் போது அதாச்சும் முழுக்க நீங்கள் ஒரு ஷெட்டுக்குள்ளேயே விட்டு செம்மறியாடுகளை வளர்க்கும் போதும் கான்சன்ட்ரேட்டட் ஃபீடுன்றது நம்ம செம்மறியாடுகள் கொடுக்கலாம். இதை தவிர்த்து நம்ம என்ன செம்மறியாடு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா சிலேஜ் அப்படின்றத கொடுக்கலாம். இந்த சிலேஜ் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ சிலேஜ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெர்மெண்டட் ஃபாடர் மீன்ஸ் என்னென்னா நொதித்தல். தமிழ் ஃபெர்மெண்டேஷன் நொதித்தல்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சில்லேஜ்ன்றத நம்ம எதுலேருந்து தயாரிக்கிறோன்னா, நார்மலாக இருக்க மக்காச்சோளத்தோட இலை. ஸோ பெரும்பாலும் இந்த சில்லேஜ் ப்ரொடக்ஷனுக்கு நம்ம பயன்படுத்துறது மக்காச்சோளத்தோட இலை தான். ஸோ அந்த மக்காச்சோளத்தோட இலையை சின்னதாக வெட்டி ஒரு குழி தோண்டுவோம். அந்த குழியில் தார்பாலினை ஃபஸ்ட்டு விரிப்போம். ஸோ அந்த தார்பாலின்குள்ளே இந்த மக்காச்சோளத்தோட இலையை போடுவோம். இப்படி போட்டு அதை ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நம்ம நுண்ணுயிர்களை பயன்படுத்தி நொதிக்க விடுவோம், ஃபெர்மெண்ட் பண்ணுவோம். அப்படி ஃபெர்மெண்ட் பண்ணும் போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, இப்போ நார்மலாக நம்ம ஃபாடரை நம்ம செம்மறியாடுக்கு கொடுக்கும் போதும் அது அதுலேருந்து எடுத்துக்கூடிய நியூட்ரிஷன், இப்போ செம்மறியாடு அந்த ஃபாடரை சாப்பிட்டோன்னே அது போய் அது வயிற்றில் ஜீரணசக்தி ஆகும். அப்படி ஜீரணசக்தி ஆகும் போதும் என்ன ஆகும்னா, எல்லா நியூட்ரியன்ஸும் எல்லா விதமான சத்துக்களையும் பார்த்திங்கன்னா செம்மறியாடு எடுத்துக்காது. அதோட உடம்பு ஒரு சிலது வேஸ்ட்டாக வெளியில் போயிடும். ஸோ அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, இதுமாரி ஃபெர்மெண்ட் பண்ணி சில்லேஜாக நம்ம செம்மறியாடுக்கு அதோட உணவு கொடுக்கும் போதும் இப்போ அது இந்த சில்லேஜுன்றது பார்த்திங்கன்னா அதே ஃபாடர் தான், அதே கண்டென்ட் தான். பட் ஆனால் இப்போ அந்த மைக்ரோ ஆர்கானிசம் இதை நொதிக்க வச்சு ஃபெர்மெண்ட் பண்ணி வேறு ஒரு ப்ரொபோர்ஷனில் மாற்றிருக்கும். ஸோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைஜஷன் ப்ராசஸ்ன்றத அங்கே மைக்ரோ ஆர்கானிசமே பாதி பண்ணிடுச்சு. ஸோ அதனால் செம்மறியாடு தனியாக அதுக்கு எந்த எனர்ஜியும் போட்டு பண்ண தேவையில்ல. ஸோ செம்மறியாடுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நியூட்ரியன்ஸ் அதிகமாக கிடைக்கும். ஸோ இதனால் நம்ம சில்லேஜாக செம்மறியாடுக்கு அதோட உணவு கொடுக்கும் போதும் நார்மல் ஃபாடராக கொடுக்காம அதோட க்ரோத்துன்றது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செம்மறியாடு வளர்க்கும் போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2லேருந்து 2.5 கிலோ வரைக்கும் ஒரு அடல்ட் ஷீப்புக்கு நம்ம சில்லேஜை கொடுக்கலாம். 2 வேளையாக இதை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாம். காலையிலையும் ஈவினிங்கும் கொடுக்கலாம். ஸோ இதை தவிர்த்து நம்ம சில்லேஜை இப்போ மெயின் ஃபீட் சோர்ஸாக நம்ம ஷீப்புக்கு வைக்கிறோம், கான்சன்ட்ரேட்டரை தவிர்த்துட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு சில ப்ரோட்டீன் சோர்ஸ்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுக்கு லியூசிரின் அப்படின்ற ஒரு ஃபாடரை நம்ம பயன்படுத்தி கொடுக்கலாம். நீங்கள் இந்த சில்லேஜ் கொடுக்கும்போது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் மினரல் மிக்சர் சேர்த்து கொடுக்கும்போதும் அது உடம்புல கால்சியம் அப்புறம் அயன் இந்த எலமெண்ட்லாம் சேரும். ஸோ இதெல்லாம் சேரும் போதும் பால் பற்றாக்குறைன்றது குட்டி போடும் போது ஆகாது. முக்கியமாக பெண் ஆடுகளுக்கு இதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் நம்மளே ஃபீடை தயாரிக்கலாம். ஒரு சில கிரெயின், உடஞ்ச கிரெயின்ஸ், புரோக்கன் கிரெயின்ஸ்னு சொல்லுவாங்க, இதை பயன்படுத்தி அப்புறம் புண்ணாக்கு, இது எல்லாத்தையும் ஒரு சரியான ப்ரொபோர்ஷனில் ஆயில் கேக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னா, புரோக்கன் கிரெயின் அந்த உடஞ்ச தானியங்கள் 20லேருந்து 40%, புண்ணாக்கு ஆயில் கேக் இப்போ தென்னை புண்ணாக்கு இல்லைனா நிலக்கடலையோட அந்த புண்ணாக்கு. ஸோ இதெல்லாம் 20லேருந்து 25%. அதுக்கடுத்து பிராண்ட் இதுவும் நம்ம பயன்படுத்தி அது கூட 2% வரைக்கும் நம்ம மினரல் நியூட்ரியன் மிக்சரை ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் கலந்து நம்மளே கூட ஒரு கான்சன்ட்ரேட்டட் ஃபீடை நம்ம ஷீப்புக்கு பண்ண முடியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி சில்லேஜை பயன்படுத்தி அதுக்கடுத்து இது மாதிரி நம்மளாவே கான்சன்ட்ரேட்டட் ஃபீடை தயாரித்து நம்ம செம்மறி ஆடுகளுக்கு கொடுக்கும்போது அதை வளர்க்கக்கூடிய அந்த செலவுன்றது நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். 1 ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னா நம்மளால் 40லேருந்து 45 செம்மறி ஆடுகள் வரைக்கும் வளர்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலேஜை நம்ம செம்மறி ஆடுகளுக்கு கொடுக்கும்போது அதில் மாய்ச்சர் கண்டென்ட்டு, அதாச்சும் ஈரப்பதன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அப்படி ஈரப்பதத்தோடு கொடுத்தா ஒரு சில பிரச்சனைகள்லாம் செம்மறி ஆடுகளுக்கு வரும். ஸோ அதை நான் அப்புறமா சொல்கிறேன். இது இல்லாமல் வேறு எந்த முறையில் நம்ம செம்மறி ஆடுகளுக்கு செமி இன்டென்சிவ் சிஸ்டமில் உணவு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு சில ஃபாடர் ட்ரீஸை வந்து பயன்படுத்தலாம். மல்பெரியோட இலையை வந்து கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து செஸ்பேனியாவோட இலை, இது மாதிரி ஒரு சில மரங்களை நீங்கள் ஷெட்டை சுற்றி வளர்க்குறது மூலமாகவே, அந்த ஷெட்டை சுற்றி அந்த மரங்களை வந்து வளர்க்குறது மூலமாகவே நம்ம அதோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டு அந்த டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மரங்கள், இந்த ஃபாடர் ட்ரீஸை பயன்படுத்தி வந்து நம்ம வந்து கொடுக்க முடியும். மைக்ரோ நியூட்ரியன்ஸுன்றதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இந்த ஆடுகளுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ எந்தெந்த விதத்திலலாம் வந்து நம்ம இப்போ செம்மறி ஆடுகளுக்கு உணவு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, சிலேஜ் பயன்படுத்தி கொடுக்கலாம். செமி இன்டென்சிவ் சிஸ்டமில் ஓப்பன் கிரேசிங் வந்து பாசிபிள் இல்லை. நம்ம செமி இன்டென்சிவ் சிஸ்டமில் பாசிபிள், நம்ம பண்ணுறது வந்து இன்டென்சிவ் சிஸ்டம். ஸோ இன்டென்சிவ் சிஸ்டமில் ஓப்பன் கிரேசிங் பாசிபிள் இல்லை. ஸோ நம்ம வந்து சிலேஜ் மூலமாக வந்து கொடுக்கலாம். கான்சன்ட்ரேட்டட் ஃபீட் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். இல்லைனா நம்மளே கான்சன்ட்ரேட்டட் ஃபீட் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து ஃபாடரை நம்மளே க்ரோ பண்ணி லேண்டில் க்ரோ பண்ணி வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெரினியல் ட்ரீஸ், ஃபாடர் ட்ரீஸை வந்து நம்ம ஷெட்டை சுற்றி வளர்க்குறது மூலமாக அது மூலமாகவும் இதோட உணவு தேவையை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து ஷெட்டில் ஒரு லைன் ரோவாக வச்சு நம்ம வந்து கொடுக்கணும். ஃபீட் வந்து இப்போ முடிஞ்சிச்சு, உணவு கொடுக்குற முறை. இதுக்கடுத்து நம்ம செம்மறி ஆடில் முக்கியமான மேனேஜ்மெண்ட்டில் என்ன பண்ணணும்னா, ஷெட்டை வந்து டெய்லியும் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே வந்து ஃப்ளோர் வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கணும். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா வந்து நோய் தொற்றுன்றது வந்து அதிகமாகும். இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, லைன் 96%, காப்பர் சல்ஃபேட் அந்த கெமிக்கல் வந்து 2% நம்ம கலந்து ஃப்ளோரில் வந்து போடும் போதும் ஈரப்பதத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். இது அந்த நுண்ணுயிரோட க்ரோத்துன்றதையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். செம்மறி ஆடுகளில் வேறு எந்த பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, உண்ணி தொல்லை வந்து இருக்கும். ஏன்னா அதில் உள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால எக்டோபேரசைட் ப்ராப்ளம்ன்றது வந்து செம்மறி ஆடில் வந்து இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஐவாமெக்டின் இது மாதிரி ஒரு சில மெடிசன்ஸ்லாம் வந்து கொடுக்கலாம். இதை வெட்டினரி டாக்டர்ஸ் நம்ம ரெஃபர் பண்ணாலே அவங்களே வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து நம்மளே ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு வச்சு அந்த உள்ளே வந்து பிடுங்கணும். ஸோ ஷியர் பண்ணணும். அதை வந்து ரிமூவ் பண்ணால் தான் புதுசாக வந்து உள் வளரும். அது மட்டும் இல்லாமல் அது பாடியில் இருக்க அந்த பேரசிட்டிக்கல் இன்ஃபெக்ஷன்லாம் வந்து குறையும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ ப்ரீடிங்காக வச்சுட்டு இருக்கோம்னா, கடா ஆடுகளை வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்க ஆடுகளை மட்டும் வச்சுட்டு மற்ற இருக்க ஆடெல்லாம் வந்து கல் பண்ணிடணும், கொன்னுடணும். இதுவும் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ். இந்த ஆடுகளோட புழுக்கைன்றது பார்த்திங்கன்னா வந்து நியூட்ரியன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறது. இதை வந்து நம்ம பயிர்களுக்கு வந்து பயன்படுத்தலாம். நம்ம ஒரு நைட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு இந்த செம்மறி ஆடுகளை வந்து ஒரு விவசாய நிலத்தில் வந்து இந்த ஆடுகளை வந்து விட்டுட்டு வரும்போதும் அதோட புழுக்கிலேருந்து வர அந்த ஊட்டச்சத்தாலே வந்து அங்கே இருக்க கிராப்லாம் வந்து வளருமா. இதை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து மென்யூராக மாற்றி விற்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டிராக்டர்ன்றது பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுப்புழுக்கு 2000 வரைக்கும் போகும். கவுடங் மாட்டுச்சாணத்தோட இதில் இருக்க நியூட்ரியன் கண்டென்ட்றது வந்து அதிகம். சரி, இதில் என்னென்ன நோயெலாம் வரும் செம்மறி ஆடு வளர்ப்புலன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எண்டோபேரசைட்ஸ் வந்து பார்த்துடலாம். அதை வயிற்றில் இருக்க அந்த புழுக்கள். ஸோ புழு ரவுண்ட் வார்ம் பிரச்சனைன்றது வந்து இதில் இருக்கும் கண்டிப்பாக, மற்ற ரூமினன்ஸில் இருக்கா மாதிரியே. ஸோ ஆடு மாடுல இருக்க மாதிரி செம்மறி ஆட்டில் இந்த பிரச்சனை இருக்குது. இதை வந்து நம்ம டிவார்மிங் மூலமாக வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். முதல் டிவார்மிங்கிறது பார்த்திங்கன்னா 20 to 25 நாள் ஆகும்போது குட்டிகளை வந்து பண்ணணும். இதுக்கடுத்து வந்து 2 to 2.5 மாதம் அடல்ட் ஷிப்பாக இருந்துச்சுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த டைமில் வந்து பண்ணணும். டிவார்மிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். இதில் நிறைய கெமிக்கல்ஸ்லாம் வந்து பிராண்டை பொறுத்து மாறும். ஸோ நீங்கள் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுன்றதை ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக டிவார்மிங்கிறது பண்ணணும். பண்ணலாம் வந்து சரியான பாடி வெயிட்டை வந்து ஷீப் வந்து கெயின் பண்ணாது. அதுக்கடுத்து மோசமான ஒரு டெட்லியஸ்ட் டிசீஸ் ஒரு நோய் பார்த்திங்கன்னா வந்து ஷீப்பில் என்டிரோடாக்சின் ET அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து எது மூலமாக பரவுதுன்னா ஒரு பாக்டீரியா மூலமாக. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களா, மழை பெஞ்சு போய் அந்த பில்லை வந்து இப்போ ஆடுங்களாம் மேய்ஞ்சிட்டு வந்துட்ட பிறகு அந்த டைமில் தான் வந்து நோய் வரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ்ட்ரிடியம் அப்படின்ற ஒரு பாக்டீரியா வந்து அதோட ஸ்போர்ஸை வந்து மண்ணில் வந்து விட்டுருக்கும். ஸோ ஸ்போர்ஸ்ன்றது வந்து அதோட ரீப்ரொடக்டிவ் ஸ்ட்ரக்சர், இந்த நுண்ணுயிரோட ரீப்ரொடக்டிவ் ஸ்ட்ரக்சர் இது வந்து மண்ணிலே வந்து இருக்கும். மழை பெய்யும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த புல்லில் வந்து அதோட ஸ்போர்ட்ஸ்லாம் வந்து ஒட்டிக்கிட்டு வந்து வரும். ஸோ அந்த புல்லை மேயும் போது அதோட ஸ்போர்ட்ஸுன்றதையும் சேர்த்து இந்த ஆடுங்க வந்து மேய்ஞ்சிரும். ஸோ மேய்ஞ்சிற பிறகு அது வயிற்றில் போயிட்டு மல்டிப்ளை ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ வயிற்றில் போய் மல்டிப்ளை ஆகும்போது அது ஒரு சில டாக்ஸின்ஸ் எல்லாம் வந்து வெளியிலிடும், ஒரு சில நச்சுத்தன்மையான பொருட்களெல்லாம். ஸோ நச்சுத்தன்மையான பொருட்கள்ன்றது பார்த்திங்கன்னா செம்மறி உடம்புல வந்து பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ இப்படி தான் வந்து இந்த டிசீஸுன்றது வந்து மழைக்காலங்களுக்கு அப்புறம் வந்து பரவுது. ஸோ மழைக்காலங்களில் வந்து புதுசாக முளைஞ்ச அந்த புல்லை வந்து இதனால தான் வந்து மேய விடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதை தடுக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, செம்மறி ஆடு குட்டியாக இருக்கும் போதே அதுக்கு தேவையான அந்த தடுப்பூசி வந்து நம்ம போட்டுட்டு அடல்ட் ஆகிட்ட பிறகு அடிக்கடி வந்து நம்ம அதை ரெகுலராக வந்து வேக்சின் போடுறோமா அப்படின்ற மாதிரி பார்க்கணும். அடல்ட்டுக்கு வந்து மார்ச்லேருந்து செப்டம்பர் இந்த டைம் ரேஞ்சில் வந்து நம்ம தடுப்பூசி வந்து போடலாம். இதை தொடர்ந்து இன்னொரு மோசமான நோய் வந்து ஹீமரோடாக்சிக் செப்டிசிமியா HS அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நோயோட
அறிகுறியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து டயரியா வந்து அதிகமாக இருக்கும், ஓவராக வந்து ஃபீவர் அடிக்கும். இப்போ வந்து ஆடு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சுன்னா அபார்ஷன் ஆகிடும். அதுக்கடுத்து ஒரு சில டைமில் டயரியா கூட பிளட்லாம் கலந்து வரும். ஸோ இதான் வந்து ஹெமரேஜிக் செப்டிஸ்மா. இந்த நோய் வரத்தை நம்மளால் ஐடென்டிஃபை கூட பண்ண முடியாது, டக்குன்னு வந்துடும். உடனே வந்து வந்துச்சுன்னா வந்து செத்து போய்டும். இப்போ மாடுகள் ஆந்த்ராக்ஸ்ன்ற நோய் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அதேமாரி தான் இதுவும் கிட்டத்தட்ட. ஸோ இந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து வேக்சினேஷன் வந்து 2 நாள் குட்டி பிறந்த உடனே வந்து போட்டுடணும். அதுக்கடுத்து தேவைக்கேற்ப வந்து பூஸ்டர் வந்து போடணும். இப்போ இதுவே வந்து வளர்ந்த ஆடாக இருந்துச்சுன்னா ஜூன் டு ஜூலை இந்த மாதத்தில் வந்து நம்ம வந்து வேக்சினேஷன் தடுப்பூசி வந்து கொடுக்கணும். ஸோ தடுப்பூசின்றது வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணையாக வச்சுக்கிட்டு நடத்துகிறீங்கன்னா, இல்லைனா வந்து இறப்புன்றது வந்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற டிசீஸ், கண்டேஜியஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்றுத்துக்கு வந்துச்சுன்னா இன்னொன்றுக்கு வந்து ஈஸியாக வந்து பரவிடும். இதுக்கடுத்து வந்து ப்ளூ டங் அப்படின்ற ஒரு வைரல் டிசீஸும் வந்து மழை காலங்களில் வந்து செம்மறியாட்டில் வரும். இந்த நோய் வந்துச்சுன்னா வந்து அதோட லிப்ஸ் உதடுகள்லாம் வந்து வீங்கி போகும். அதுக்கடுத்து நாக்கு வந்து நீல கலரில் மாறிடும். அதுக்காகவே இதுக்கு வந்து ப்ளூ டங் டிசீஸ் அப்படின்னு வந்து பேரெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து செம்மறியாட்டில் வர நோய்கள். இந்த மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சரியாக பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக, ரொம்ப மல்டி மில்லியன் பிஸ்னஸாக இல்லைனாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். இப்போ வந்து பார்ட் 1 லிங்க்குன்றது வந்து இப்போ இந்த எண்டு கார்டில் வந்து வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்ட் 1 பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உழுவோம், வயிறுவோம். நன்றி, தேங்க்யூ.